நன்மையும் நாடி நலம் புரிந்த தம்மையான் ஆளப்படும். மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா. ஆல்வின் ஜோயல் நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயல்களில் ஆரோக்கிட்ஸில் படிப்பில் நாட்டம் கொண்டவருக்கு எங்கு சென்றாலும் சான்றோராக போற்றப்படுவார்கள். மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா. Good and even scanning every mix to good his joy. Such Orchid's Alvin Joel victorious most should be a king employee. தட்டி வென்றாயே நீ கரிகாலா.